எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம சேனல்ல வீடியோ நீங்க புதுசா பாக்குறீங்க அப்படின்னா நீங்க பார்த்துட்டு இருக்கிறது செவன் ஸ்கில். நான் உங்கள் ரமி. இந்த வீடியோ நம்ம என்ன டிஸ்கஸ் பண்ண போறோம் பார்த்தீங்கன்னா, எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ப்ராப்ளம். என்னதான் நம்ம ஆம்பு செம்மையாக ரெடி பண்ணி சூப்பராக செஞ்சிருந்தாலும் மிகப்பெரிய ப்ராப்ளம் பார்த்தீங்கன்னா, எஸ் கேட்டுப்பீங்கன்னு நினைக்கிறேன். கேட்டாங்களா? எஸ், இதை பற்றி தாங்க நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ரொம்பவே ஒரு இரிட்டேட் பண்ணுற ஒரு விஷயங்க அது. யாருக்கு தான் பிடிக்கும் இந்த விஷயம்? கடுப்பாகுங்க. பாஸ் பண்ணோமா இல்லை ஆடியோ வால்யூம் குறைச்சோம் அப்படின்னா இந்த பிரச்சனை தாங்க, ஹம்மிங். ஸோ அதை நம்ம எப்படி, அதை எனக்கு தெரிஞ்ச வகையில் நான் என்னோட அனுபவத்தை கற்றுக்கிட்ட விஷயத்தில் உங்களுக்கு நான் எப்படின்னு உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகேங்க, இந்த எல்லாருக்கும் பிடிக்காத ஹம்மிங் நாய்ஸ் எப்படி வருது அப்படிங்கிறது சம்மந்தமாக ஒரு 10 விஷயம் பார்க்கலாங்க. அதே மாதிரி இப்போ நான் சொல்லியிருக்க விஷயங்கள் தவிர வேறு என்னென்ன விஷயங்கள் இருக்கோ அதையும் நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களும் தெரிஞ்சுக்குவாங்க. அதே மாதிரி மற்ற சேனல்களில் என்னென்ன சொல்லியிருக்காங்கிறத இந்த விஷயத்தோட கம்பேர் பண்ண வேண்டாம். ஸோ அவங்க எக்ஸ்பீரியன்ஸ் வேறு, நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் வேறு. ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான எக்ஸ்பீரியன்ஸு, ஒவ்வொரு விதமான ஸ்டைல் இருக்குது இல்லைங்களா? ஸோ அதனால தான் சொன்னேன், தப்பாக எடுத்துக்க வேண்டாம். வாங்க இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். நம்ம லிஸ்ட்டில் முதலாவது இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நல்ல குவாலிட்டியான சர்க்யூட் போர்டு. ஸோ அந்த போர்டில் யூஸ் பண்ணக்கூடிய நல்ல குவாலிட்டியான காம்பனண்ட்டு இருக்கிறதுல இந்த விஷயம் தாங்க ரொம்ப கஷ்டம். ஏன்னா நம்ம இந்தியாவை பொறுத்தளவுல காம்பனண்ட்லாம் எந்த நிலைமையில் இருக்குன்னு உங்களுக்கே தெரியும். அப்படி நம்ம கரெக்டான காம்பனண்ட்டை செலக்ட் பண்ணோம் அப்படின்னா அதோட தன்மையை செக் பண்ணால் மட்டும்தாங்க நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். இதை தவிர இன்னொரு வழி என்னென்னு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சர்க்யூட் போர்டு வாங்கி யூஸ் பண்ணுறீங்க பார்த்தீங்களா, அந்த காம்பனண்ட் போட்ட சர்க்யூட் போர்டை வாங்கி யூஸ் பண்ணும்போது ரிசல்ட் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, ஸோ அதை வச்சு தாங்க நம்ம முடிவு பண்ண முடியும். அந்த யூஸர் எக்ஸ்பீரியன்ஸ் தான் நமக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ தப்பாகவே ஆரம்பத்தில் வாங்குங்க, பிரச்சனை இல்லை. ஸோ 2-3 டைம் நம்மளே போட்டு பார்த்து ரிசல்ட்டு நம்ம கிளியராக கேட்கும்போது நமக்கே தெரிஞ்சிடும் என்ன காம்பனண்ட் வாங்கணும் அப்படிங்கிறது நமக்கே மைண்டில் ஃபிக்ஸ் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. எடுத்துக்காட்டுக்கு உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா கெப்பாசிட்டர் எடுத்துக்கலாம். கெப்பாசிட்டரில் என்னென்ன பிராண்ட் நல்லாயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கெல்ட்ரான், 3 மிக்ஸு, அப்புறம் பார்த்தீங்கன்னா சாம்ஹா. இந்த கெப்பாசிட்டர் நல்லாயிருக்கு. ஸோ இந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ண சர்க்யூட்டே உங்களுக்கு காமிக்கிறேன். 7265 பார்த்தீங்கன்னா 3 மிக்ஸ் பிராண்டு அந்த கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த போர்டு நம்ம நிறையா வாங்கி யூஸ் பண்ணதுனால நமக்கு ரிசல்ட் நல்லாயிருக்குன்னு தெரியும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்த எஸ்டிகே ஐசியில் கெல்ட்ரான் கெப்பாசிட்டர் யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இதுவும் நம்ம நிறையா போர்டு, நம்ம நிறைய ஆம்புகள் வாங்கி யூஸ் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் ரிசல்ட் நமக்கு தெரியும். இது மாதிரி தான் உங்களை செலக்ட் பண்ண சொல்கிறேன். அடுத்து நீங்கள் ரெண்டாவதாக தெரிஞ்சிக்க வேண்டிய விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எந்த போர்டு வாங்கினாலும் ஃபிட் பண்ண போகிறதுக்கு முன்னாடி அந்த காம்பனண்ட்லாம் கரெக்டான பிளேஸில் தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்களா, சால்ட்ரிங் வந்து கரெக்டாக வச்சுருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணணுங்க. ஒருவேளை தப்பாக சால்ட்ரிங் வச்சுருந்தாலோ, அதாவது ஷார்ட் ஆன மாதிரி சால்ட்ரிங் வச்சுருந்தாலோ, இல்லை சால்ட்ரிங் வைக்காமல் இருந்தாலும் உங்களுக்கு காம்பனண்ட்டு ஹம்மிங் ஏற்படுறதுக்கும் சான்சஸ் இருக்குது. காம்பனண்ட்டு அல்லது ஐசி டேமேஜ் ஆகிறதுக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது. ஸோ இந்த விஷயங்கள் செக் பண்ணுறது மூலயமா நீங்கள் 2 விஷயத்தை நீங்கள் தவிர்க்கலாம். ஒன்று ஹம்மிங் ஏற்படுறது, இன்னொன்று பார்த்தீங்கன்னா காம்பனண்ட்டு அல்லது ஐசி டேமேஜ் ஆகிறது. இந்த விஷயங்களை நீங்கள் தவிர்க்கலாங்க. உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் உங்களுக்கு வீடியோவிலே காமிக்கிற சர்க்யூட் போர்டெலாம் பார்த்தீங்கன்னா சால்ட்ரிங் வந்து கரெக்டாக பண்ணியிருக்காங்க. காம்பனண்ட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டான பிளேஸ்மெண்ட்டில் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ போர்டை அப்படியே வாங்கி டேரெக்டாக ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆன் பண்ணி பார்க்கும்போது ஹம்மிங் வந்துட்டு நம்ம பார்த்தா தேடிட்டு இருப்போம், எங்கேருந்து வருது நம்ம ஒவ்வொரு லைனாக செக் பண்ணுறதுக்கு. கண்ணுக்கு தெரிஞ்சே இந்த மாதிரி விஷயங்களை பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக ஹம்மிங்கை ஏற்படுற தவிர்க்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தது 3வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான டிரான்ஸ்ஃபார்மர் சூஸ் பண்ணுங்கள். ஸோ இப்போ நான் கரண்ட்டில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லைக் போல் டிரான்ஸ்ஃபார்மர் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி டிகே அப்படிங்கிற ஒரு டிரான்ஸ்ஃபார்மர், அப்புறம் லேசர் டிரான்ஸ்ஃபார்மர் தான் அதிகம் நான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா லைக் பவர். அடுத்தது 4வது இருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, பவர் சப்ளையில் யூஸ் பண்ணக்கூடிய மெயின் கெப்பாசிட்டருங்க. நல்ல பிராண்டாகவும் சூஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி வேல்யூ பார்த்தீங்கன்னா கரெக்டான வேல்யூவாக ஃபிக்ஸ் பண்ணுங்கள். ஸோ வேல்யூ வந்து நமக்கு அதிகமானாலும் பிரச்சனை இல்லை, குறைஞ்சிடக்கூடாது மைக்ரோஃபேரட்டு. ஸோ குறைஞ்சதுன்னா அப்புறம் ஏசியை கண்டிப்பாக ரெக்டிஃபை செக்ஷனில் அலோவ் பண்ணும். ஸோ அந்த ஏசி பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம ஆம்ப்ளிஃபையர் செக்ஷனில் போர்டில் அஃபெக்ட் பண்ணும். அதனால் கண்டிப்பாக ஹம்மிங் ஏற்படுங்க. அடுத்து 5வதாக நீங்கள் தெரிஞ்சிக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சரியான பென்ட்ரைவ் போர்டு வாங்குங்க. ஸோ ஒரு சில போர்டில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன்,
நல்லா ஹம்மிங் வருங்க. எவ்வளோ தான் கரெக்டாக ஒயரிங் பண்ணி கெப்பாசிட்டிலாம் கரெக்டாக போட்டாலும் அந்த சர்க்யூட்டை செக் பண்ணியிருந்தாலுமே ஹம்மிங் கண்டிப்பாக ஏற்படுது. ஸோ அதனால் சரியான யூஎஸ்பி போர்டை செலக்ட் பண்ணுங்கள். உதாரணத்துக்கு நம்ம யூஸ் பண்ணுறது பார்த்திங்கன்னா வயர் பிராண்டு, இன்னொன்று பார்த்திங்கன்னா பகாரியா. இது 2 தாங்க நம்ம அடிக்கடி எப்போதும் யூஸ் பண்ணுறது. இந்த 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசி பார்த்திங்கன்னா யூஎஸ்பி போர்டுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இந்த 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசியோட 5 வோல்ட் அவுட்புட் இருக்குது பார்த்தீங்களா, அதில் பேரலாக இந்த கெப்பாசிட்டரை கனெக்ட் பண்ணுவாங்க. ஸோ இந்த கெப்பாசிட்டர் வந்து பார்த்திங்கன்னா எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம்னு நான் சொல்லுவேன். அதே மாதிரி ஒரு சில பேர்த்துக்கு பார்த்திங்கன்னா இந்த கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறது மூலிமா ஹம்மிங்கும் குறைஞ்சிருக்கும். ஏன் இந்த கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணுறது எக்ஸ்ட்ரா ஒரு விஷயம் அப்படின்னு நான் சொல்கிறேன் அப்படின்னா, யூஎஸ்பி போர்டில் பார்த்திங்கன்னா ஆல்ரெடி டிசி நம்ம கனெக்ட் பண்ணும்போது அந்த 5 வோல்ட்டில் பேரலாக கெப்பாசிட்டர் கனெக்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ 2 கெப்பாசிட்டர். ஸோ அது எக்ஸ்ட்ரா தேவையில்லாத விஷயம் தான் நினப்பேன். ஸோ இந்த வேல்யூவை செக் பண்ணுங்கள். வேல்யூவை செக் பண்ணிவிட்டு மைக்ரோஃபேரட்டை கம்மியாக இருந்ததுன்னா நீங்கள் இந்த கெப்பாசிட்டரை யூஎஸ்பி போர்டில் ரிமூவ் பண்ணிட்டு இதிலே வேறு கெப்பாசிட்டி ஆட் பண்ணாலும் சரி, இல்லை 5 வோல்ட் ரெகுலேட்டர் ஐசியில் வேறு கெப்பாசிட்டி ஆட் பண்ணாலும் சரிங்க. அடுத்தது 7வது இருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி யூஎஸ்பி போர்டு பார்த்திங்கன்னா 5.1 ரிமோட் கிட்டு இந்த மாதிரி போர்டுங்களுக்கு எஸ்எம்பிஎஸ் யூஸ் பண்ணிங்கன்னா பியூர் டிசியாக இருக்கிறதுனால அந்த போர்டுங்களோட பர்ஃபார்மன்ஸ் நல்லாயிருக்கும். உங்களுக்கு பெட்டர் ஸ்மூத்திங் கிடைக்கும். அடுத்தது 8வது இருக்க விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் யூஎஸ்பி போர்டை பொறுத்தது தாங்க. கண்டிப்பாக அது ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதாவது என்னென்னு சொன்னீங்கன்னா, ஆடியோவோட அவுட்புட்டோட கிரவுண்ட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த கிரவுண்டும் அதேமாதிரி பவர் சப்ளைக்கான கிரவுண்டும் கண்டிப்பாக நீங்கள் லைன் அடித்தே ஆகணும். இந்த 2 கிரவுண்டில் ஏதாவது ஒரு கிரவுண்டை நீங்கள் மிஸ் பண்ணாலும் கண்டிப்பாக ஹம்மிங் வருங்க. அடுத்தது 9வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ப்ளிஃபையர் ரெடி பண்ணும்போது கண்ணாப்பண்ணு ஒயர்லாம் கொஞ்சம் இல்லாமல் கொஞ்சம் நீட்டாக ரூட்டிங் பண்ணுங்கள் ஒயர்லாம். ஸோ இதனாலேயும் கண்டிப்பாக ஹம்மிங் ஏற்பட நிறைய வாய்ப்புகள் இருக்குங்க. கடைசியாக 10வது விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஆம்ப்ளிஃபையர் போர்டு இல்லைனா அந்த மாதிரி பேஸ்டபிள் போர்டு, சப்பரி போர்டு, அந்த போர்டுக்கு மேலெலாம் ஒயரை வந்து ஒயரிங் பண்ணுறதோ இல்லை ஒயர் கொண்டு போகிறதோ தவிர்த்துருங்க. ஸோ அது மூலிமா கண்டிப்பாக ஹம்மிங் ஏற்படுங்க. ஓகேங்க, நம்ம வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது வரைக்கும் உங்கள் டைமை ஸ்பெண்ட் பண்ணி நம்ம வீடியோவை பார்த்ததுக்கு ரொம்ப நன்றிங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும்